குடிக்கணும். ஓகே, சூப்பரா இருக்குது. நல்லா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு சுகர் இன்னி வேணும். நம்மெல்லாம் 2 கிளாஸ் சுகர் போடுறாள். எல்லாமே உனக்கு தான் ஃபஸ்ட்டு, ஓகேவா? என் செல்ல குட்டிக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீட்டாக ஒரு டிரைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் ஆசைப்பட்டான். எங்கடா வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு? கேக்பீ. எதுக்கு வந்திருக்கோம்? ஷூட் பண்ணுறதுக்கு. நீ என்ன சாப்பிட்றதுக்கு வந்திருக்க? பீட்சாவா? இங்கே கேக் இருக்கும், பாஸ்தா கிடைக்கும், சாண்ட்விச் கிடைக்கும், வேற என்ன கிடைக்கும்? பீஸா கிடைக்குமா? பீஸா கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, நம்ம போய் கேட்டுக்கலாம். சரியா? ஓகே. ஆக்சுவலி என்னென்னா ஒரு சின்னதாக ஒரு லாங் ட்ரைவ், நிறைய நாளாக ஷூட் கண்டினியூஸாக அடிச்சிட்ருக்கோம். ஸோ ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கட்டும், ஒரு லாங் ட்ரைவ் போகலாம், அப்படியே ஒரு கம்பைண்டாக ஒரு ஷூட் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சூலூர் இந்த சைடில் தான், திருச்சி, பல்லடம், இந்த ரோடு எல்லாமே போவீங்க, திருப்பூர். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லதாக ஒரு காஃபி ஷாப்போ இல்லைனா ஒரு கேக் ஷாப்போ அந்த மாதிரி நின்று ஒரு பப்ஸோ சமோசாவோ அந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றதுக்கு நிறையா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணது தான் கேக்பீ வந்திருக்கோம். அண்ட் எனக்கு பிடிச்ச விஷயம்னா கேக்பீலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் அர்த்துன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஐட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ப்ரூட் காஃபி, ஹாட் ஃபில்டர் காஃபி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். நீ போறியா அப்படியே? சரி வா போகலாம் அப்படியே. சரி, அவன் அப்படியே போகலாங்கிறான். போயிட்டு நிறைய விஷயம் பேசலாம். ஆக்சுவலி நான் நிறைய ஐட்டம் பார்த்தேன் அவங்கக்கிட்ட. சரி, எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு ட்ரை பண்ணிடலாம். வாங்க உள்ளார போகலாம். ஓகே, ஸோ அப்படியே உள்ளார வந்துட்டோம். வந்தோன்னே எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நிறைய ஐட்டம்ஸ், இப்போ ஸ்நாக்ஸு, கேக்கு, இப்போ நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு 2 hours பண்ணுறீங்கன்னா கடிக்கிறதுக்கு நிறைய ஐட்டம் தேவைப்படும். அண்ட் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஆஹா டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. க்ரொசன்ட் வச்சுருக்காங்க. ஸோ க்ரொசன்ட் இருக்குது, பப்ஸ் இருக்குது, மேலே கேக்ஸ் இருக்குது, அப்புறம் பிஸ்கெட்ஸ் இருக்குது, குக்கி பிஸ்கெட்ஸு. ஸோ இதெல்லாமே ட்ராவலுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மேக்ரான்ஸ் இருக்குது, கேக்ஸ் இருக்குது. ப்ரோ கிட்ட கேட்டலாம் எதெல்லாம் பெஸ்ட்டு. ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. ஓகே ப்ரோ, இங்கே என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க ப்ரோ? நான் கேஷுவலாக அப்படியே போயிட்டு இருந்தோம். வந்துட்டு கேக்ஸ் கொடுக்குறோம் பிரதர். கேக்ஸ் நம்மளோட சிக்னேச்சர் கேக்ஸ் தான். அப்புறம் ஸ்நாக்ஸ், பப்ஸு, சாண்ட்விச்சஸ் இந்த மாதிரி பண்ணுறோம். அப்புறம் இட்டாலியன் ஃபுட்டு நம்ம பண்ணுறோம். இட்டாலியன் ஃபுட்டு, பாஸ்தா, சாண்ட்விச், பர்கர் எல்லாமே பண்ணுறோம். ஓகே. அண்ட் காஃபி பற்றி நிறைய பேர் சொன்னாங்க, போனீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அது நம்மளோட சிக்னேச்சர் ரெட் எடுத்து நம்மளோட ரோஸ்டர், நம்ம ஓன் பிராண்டு. ஓகே. காஃபி வந்துட்டு நமக்கு நம்மளோட பெஸ்ட் காஃபி. கோயம்புத்தூரில் பெஸ்ட் காஃபி நாங்கள் சொல்லுவோம். ஓகே. கஸ்டமர் அப்படி தான் சொல்லிட்டு போவோம். நிறைய பேர் வெளியூர்ல வந்து காஃபி குடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ பெஸ்ட் காஃபியாக இருக்கும். பேக்கெட்ஸாக கிடைக்கும். நம்மளோட பேக்கெட்ஸும் காஃபி பவுடரும் நம்ம சேல் பண்ணுறோம். காஃபி பவுடரும் சேல் பண்ணுறீங்க, நாங்கள் தனியாக காஃபியும் குடிச்சிக்கலாம். ஓகே. அண்ட் இப்போ எனக்கு வந்து இப்போ நான் பையனோட வந்திருக்கேன், அவனுக்கு கேக்ஸ் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் எது சஜஸ்ட் பண்ணுவீங்க? நம்மகிட்ட சீஸ் கேக் ட்ரை பண்ண நல்லாயிருக்கும். சீஸ் கேக் நல்லாயிருக்கும். அப்புறம் பிளாக் கரண்ட் நல்லாயிருக்கும். ஓகே. அப்புறம் ஸ்நாக்ஸ்னால் நீங்கள் பப்ஸு, சாண்ட்விச்சஸ், சப்பு இந்த மாதிரி இருக்கும், அதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன ஆர்டர் பண்ணோங்கிறது சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ளூபெரி சீஸ் கேக். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா என்னமோன்னு சொன்னாங்களே, பிளாக் கரண்ட் கேக்கு. நான் இது மட்டும் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ ட்ரஃபலு. இது வந்து டேனிஷ்ன்னு சொல்லி ஒரு ஐட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ப்ளூபெரி டேனிஷ். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் டேனிஷு. ஸோ இது வந்து பன்னீர் ரோலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் மில்க் பித்தாஷு. அது பேர் மட்டும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு உனக்கு ப்ளூபெரி வேணுமா? ஓகே. ஃபஸ்ட்டு நீ கடிக்கிறேன், நான் கடிக்கட்டுமா? ஃபஸ்ட்டு நான் கடிக்கிறதா? ஸோ இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ப்ளூபெரி டேனிஷ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங் ஒரு பப்ஸ் மாதிரியே கம்ப்ளீட்டாக ப்ளூபெரியில். ஸோ எடுத்து கடிச்சிடலாம். எடுத்து கடிச்சிட்டுமா? நீ கடிக்கிறியா, நான் கடிக்கட்டுமா? நல்லா இருக்கா? எடுத்துடலாம். நம்மளுக்கு பார்த்தோன்னே நல்லா டெம்டிங்காக இருக்குது. ரியலி யம்மி.
ஆக்சுவலி ப்ளூபெரி அந்த ஜாம் மாதிரி செஞ்சு இந்த மேலே போட்டிருக்க அந்த பப்ஸ் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, செம சாஃப்டாக இருக்குது. ஜாம் போட்டிருக்காங்க, பப்ஸ் லேயர் செம சாஃப்டாக இருக்குது. அது என்னென்னா நீங்கள் வாயில் போடும் போதே உங்களுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் தெரியும். செம சாஃப்டாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு வாய் வேணுமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளூபெரி இதுலேருந்து ஆரம்பித்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் போகலான்னா எனக்கு இந்த கேக்லேருந்து போடலாமா? ஸோ இன்றைக்கி ஒன்னோட சாய்ஸ் தான், எதில் போகிறோமோ அதில் தான். ஸோ ரோஸ் மில்க் பிஸ்தாஷூன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இது வந்து பிஸ்தா வித் ரோஸ் மில்க் ஃப்ளேவரு. நம்ம தான் எல்லாம் தப்பாக வளருவோமே. ஃபஸ்ட்டு நீ டேஸ்ட் பண்ணிட்டியா? ஸோ இந்த சைட்லேருந்து எடுக்கலாம். ஆஹா, 2 லேயரும் சேர்த்து எடுக்கணும். உனக்கு பெரிய பைட்டாக வேணுமா சின்ன பைட்டாக வேணுமா? ஓகே, நல்லா இருக்கா? என்ன ஃப்ளேவர் இருக்குது இதில்? ஸ்ட்ராபெரியில் ரோஸ் மில்க்கு. ஓகே, ஸோ நம்ம இந்த பைட்டில் எடுத்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல நட்ஸு பிஸ்தா எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே எடுத்துடலாம். ஆக்சுவலி இதெல்லாம் பார்க்க செம டெம்ப்டிங் ஆகுது. டேஸ்டியாக இருக்கா? ஓகே, மேலே பிஸ்தா வித் கீழே ரோஸ் மில்க் இப்படி இருக்குது. நான் ஆக்சுவலி ரோஸ் மில்க்கும் போது நான் என்ன நினச்சேன்னா ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கும்னு நினச்சேன். ரொம்ப டாமினேட்டிங்காக இல்லை, கரெக்டாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லேயரிங் வந்து எப்படி இருக்குன்னா செம்ம சாஃப்ட்டு. இப்போ ஒரு பிஸ்தாவை வந்து நல்லா குவாலிட்டியாக போட்டு அண்ட் இவங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே, நான் சாய்பாபா காலையில் ரெகுலராக வாங்குவேன். இவங்ககிட்ட பிடிச்ச விஷயமே என்னென்னா எல்லா ஃபுட்ஸுமே குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் ரோல். ஸோ இது வந்து என்ன, சிக்கன் டேனிஷ். ஸோ இது ஆக்சுவலி என்னன்னு தெரியல, பப்ஸ் ஸ்டைல் தான், பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இவங்களோட இந்த லேயரிங் வந்து நல்லா சாப்பிட்றேன். சிக்கன் சாப்பிட்றியா? நான் சாப்பிடவா? நான் சாப்பிடவா? ஸோ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், சிக்கன் நல்லா ஸ்டஃபிங் போட்டு உள்ளுக்குள்ளே நல்ல டொமேட்டோஸ் எல்லாம் இருக்குது. இந்த டான்ஸ் வந்து பஃப்ஸ் ஸ்டைல் தான், பட் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா இப்போது இதில் இந்த சிக்கன் ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த சிக்கன் ஸ்டஃப் பண்ணது வந்து நார்மலாக சிக்கன் ஸ்டஃப் பண்ணாமல் டொமேட்டோ ஆனியன்ஸ் எல்லாம் போட்டு லைட்டாக ஒரு மசாலா ஸ்டைலில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூபெரி சீஸ் கேக். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா சீஸ் கேக் ரொம்ப டெம்ப்டிங்காக இருக்கும். ஆஹா, நான் சின்ன பீஸாக இருக்கேன், நானே சாப்பிட்டுட்டுமா? நீ சாப்பிட்றியா? நான் சாப்பிட்றேன். குவாலிட்டியான சீஸ் கேக் உங்களுக்கு தெரியும். சீஸ் கேக் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்தில் வைக்கும் போது அந்த சீஸுக்கு உண்டான ஒரு லைட்டாக ஒரு சால்ட்டினஸ் இருக்கும். அதோட மேலே அந்த ப்ளூபெரி ஃப்ளேவரோட நல்லாயிருக்கு. ஸோ இன்னொரு பைட் அப்புறம் போய்க்கலாம், பட் இங்களை டெம்ப் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் போகலான்னா சாக்கோ ட்ரஃபிளில் போயிடலாம். சாக்கோ ட்ரஃபிள். ஆஹா, இங்கே பாருங்கள், இந்த லேயர் வந்து ஒன்றும் ஒரே லேயரில் கொடுக்குறேன். அவ்வளோ சாஃப்டாக போகுது. ஸோ இதில் வந்து உங்களோட குவாலிட்டி தெரியும். ஆஹா, கட்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. ஆஹா, நீ சாக்கோ சிப்ஸ் எடுத்து அடிக்கிறியா? அடி. சாக்கோ ட்ரஃபிள் சூப்பராக இருக்குது. அண்ட் அதில் போட்டிருக்க அந்த க்ரீம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. மெயின் எனக்கு என்ன பிடிச்சது என்னன்னா அந்த க்ரீம் கையில் சாப்பிடக்கூடாது தம்பி, காக்கல. அண்ட் மெயின் என்னென்னா எனக்கு இந்த பஞ்சு மாதிரி இருக்கிற சாஃப்ட்னஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ இவன் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களா? பிளாங்க் ரெட் நீ சாப்பிட்றியா? ஸோ உனக்கு சின்னதாக எடுத்து கொடுக்கவா? ஐயோ, ஒட்டிக்கிச்சு தம்பி க்ரீமு. ஹவ் இஸ் திஸ்? பிளாக் கரண்ட் ஃப்ளேவர் நல்லா இருக்கா? கரண்ட் அடிக்குதா? கரண்ட் அடிக்கலையா? நான் எடுக்கவா? ஓகே, நல்ல க்ரீமு, நல்ல டாப்பிங்கு. ஆஹா, டெம்ப்ட் பண்ணாதடா டேய். நான் தான் டெம்ப் பண்ணிட்டுருக்கேண்ணா. ஆக்சுவலி எல்லா கேக்ஸுமே செம்ம குவாலிட்டியாக இருக்குது. மஸ்ட் ட்ரை. சாக்கோ ட்ரஃபிள் சரி, பிளாக் கரண்ட்டும் சரி, சீஸ் கேக்கும் சரி, செம்மையாக இருக்குது. இவன் அப்போலேருந்து இந்த ப்ளூபெரி டேனிஷை விடாமல் இருக்கா. ரொம்ப பிடிச்சிருக்கேன் உனக்கு இது. நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் ரோல். இது மட்டும் நான் ஒரே ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கிறேன். ஆஹா, பன்னீரை நல்லா க்யூட்டாக கட் பண்ணி எல்லாமே உனக்கு தான் ஃபஸ்ட்டு, ஓகேவா? என் செல்ல குட்டிக்கு. நல்லா இருக்கா? ஸ்பைசியாக இருக்கா? இல்லை, ஓகே. தண்ணி வேணுமா? தண்ணி எடுத்துக்கூடி. ஓகே. ஸோ பன்னீர் ரோல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கட் பண்ணி அந்த மசாலா நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. நம்ம அந்த கீழே அதெல்லாம் பார்த்துக்கணும். ஆக்சுவலி பன்னீர் நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னமன் கரம் மசாலாவோட ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நார்மலாக பன்னீரை வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக செய்வாங்க, பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக செஞ்சுருக்காங்க. எனக்கு பிடிச்சதே வந்து அதுதான். இன்னொன்று என்ன, இவங்களோட அந்த பன் குவாலிட்டி, இந்த பன்னீர் ரோல் பட்டர் ரோல் வந்து பன் குவாலிட்டி நல்லாயிருக்கு. அண்ட் அந்த பட்டர் ஃப்ளேவர் கரெக்டாக போட்டிருக்காங்க, ரொம்ப டாமினேட்டிங்காக போடல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து க்ரொசன்ட்.
இது வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறையா பாண்டி சைடில் கிடைக்கும். நானும் குரல் தான் வந்திருக்கேன், பாண்டியில் போகும்போதே தெரியும். இது வந்து ஆக்சுவலி என்னன்னா ஒரு இனிப்பு டிஷ்ஷு. ஸோ இதில் மாதிரி பார்த்திங்கன்னா இது ஆல்மண்ட் க்ரஷன்ட் வாங்கியிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு சாஃப்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்து ஆக்சுவலி நான் பாண்டி போகும்போது ட்ரை பண்ணோன்னு பார்த்தேன், பட் இல்லை முடியல. இதில் பார்த்திங்கன்னா லேயரிங்கே செம்மையாக இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா லேயரிங்கு, மேலே வந்து அந்த ஹனி சாஸு அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஆஹா, ஒரு சட்டிலான ஃப்ளேவர், அந்த ஆல்மண்ட்ஸோட ஃப்ளேவரும் சரி, அந்த பட்டரியான ஒரு ஃபீல் செமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு காஃபி, ஒரு மில்க் ஷேக் சொல்லியிருக்கோம். இவங்ககிட்ட காஃபி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் போது காஃபி விரும்புவீங்க. இவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த காஃபி நட்ஸை போட்டு, அது என்ன சொல்லுவாங்க, காஃபி பீன்ஸை போட்டு அவங்களே ப்ரூ பண்ணுறாங்க. இது என்னன்னு கேட்டல அண்ணா சொல்லுவார். அண்ணா இது என்னென்ன, ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அவனுக்கு தெரியாது, சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து 2 ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிளெண்ட்ஸு, 2 ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் வந்து ஃபில்டர் இருக்குது. ஓகே, ஃபில்டர் நம்ம அந்த இது வந்து ரெகுலர் ஃபில்டர் காஃபி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இண்டக்ஷன் மெத்தட், ஜஸ்ட்டு கீழே வந்துட்டு 100 ml நார்மல் வாட்டரு. ஓகே, இதில் 100 ml நார்மல் வாட்டரு, இதில் 12 grams ஆஃப் காஃபி பவுடர். ஓகே, ஃபிட் பண்ணிட்டு நம்ம டேரெக்டாக இண்டக்ஷனில் வச்சிடலாம். இண்டக்ஷன் வச்சுட்டா ஜஸ்ட்டு 1.5 minutes ஆவியில் வந்து பாயில் ஆகி இந்த மேலே இந்த ஃபவுண்டைன் வழியாக இங்கே காஃபி டிகாஷன் ஃபில் ஆகிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நார்மலாகவே தெரியும், எல்லாரோட வீட்டில் ஃபில்டர் காஃபி போடுவோம். அப்படிங்கும்போது இதில் வந்துட்டு காஃபி பவுடர் போட்டுட்டு ஹாட் வாட்டர் பாயில் பண்ணிட்டு இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே ஸ்டெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து இது வந்து ஸ்டெயின் ஆகிடும். கீழே வந்து ஹோல்ஸ் வழியாக இது கீழே வந்து ஸ்டெயின் ஆகிடும். இது வந்து நார்மல் மெத்தட், அது வந்து இட்டாலியன் மெத்தட். ஓகே, ஸோ இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு செட் காம்போ பாக்ஸ் வந்து 1500 வரும். 1500 2 பிளெண்ட் ஆஃப் இது ஃப்ளேவர்ஸ், 2 பிளெண்ட் ஃப்ளேவர்ஸ், ஒன்று மெட்ராஸ் பிளெண்ட், இன்னொன்று வந்து மைசூர் பிளெண்டு. ஓகே, இன்னொன்று வந்து ட்ரெடிஷ்னல் ஃபில்டர், இன்னொன்று வந்து இட்டாலியன் பிளெண்ட். இது வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக். ஐயா அவர் இலாக்கால எடுத்துட்டார், எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. ஏற்கனவே ஒரு பைட் போயிட்டால நீ? க்ரீம் உனக்கு போதுமா, இனி வேணுமா? போதுமா? போதும். ஓகே, நான் ட்ரைஸ் பண்ணட்டுமா எப்படி இருக்குன்ட்டு? ஆமா, குடிக்கணும். ஓகே, சூப்பரா இருக்குது, நல்லா இருக்கு. ஆக்சுவலி இவங்ககிட்ட மில்க் ஷேக்ஸ் வந்து நான் மெனுவில் பார்க்கும்போது 120 rupees தான் போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி ஐஸ்டு டீ. ஸோ நிறைய நாளாச்சு இந்த மாதிரி ஐஸ் டீ, லெமன் ஐஸ் டீ இந்த மாதிரி குடிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ளூபெர்ரி ஐஸ் டீ எடுத்துருவோம். கிளிப்பை மாட்டிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நீ இதுலேருந்து வெளியில் வரமாட்டான், பேச மாட்டான். ஆஹா, இப்போ இருக்கிற வெயில் சீசனுக்கு செம இதமாக இருக்கும். ப்ளூபெர்ரி ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் இந்த கசப்புத்தன்மை வேண்டாம் அப்படின்னா ஐஸ் லெமன் டீ போய்க்கோங்க. ஐஸ் லெமன் டீ செமையாக இருக்கும். அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஐஸ் டீயும் இருக்குது. நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. முடிஞ்சால் கடைசியில் மெனு கார்டு போடுறேன். ஸோ கடைசியாக அந்த காஃபி மோக்கா அது போகிறதுக்கு முன்னாடி இது இவங்களோட மெட்ராஸ் காஃபி. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா இங்கே வந்தால் காஃபி ட்ரை பண்ணுங்க ப்ரோ. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர் குக்கீஸ் கொடுத்துட்றாங்க. இவன் அவசரத்தில் ஒன்று எடுத்து சாப்பிட்டான். ஸோ வேணுங்கிற சுகர் போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் அண்ட் ப்ரௌன் சுகர் கொடுத்துருக்காங்க. நான் ப்ரௌன் சுகர் எடுத்து போட்டுக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு சுகர் இன்னி வேணும். நம்மெல்லாம் 2 கிளாஸ் சுகர் போடுறாரு. காஃபி சூப்பராக இருக்குது, அந்த கசப்புத்தன்மை நல்லாயிருக்கு. இன்னொன்று ஒன்று போட்டுருவோம். ஆஹா, ஒரு டயர்டில் வந்தீங்கன்னா செமையாக இருக்கும். கோல்ட் காஃபி எல்லாத்துலேயும் வந்து க்ரீம்ஸு, அந்த பட்டன்ஸு, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹனி எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் க்ரீமோட வேணால் க்ரீம் எடுத்துக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா நிறைய பேர் வந்து உனக்கும் போட்டுடுறேன், சரியா? நீ அதை முடி. ஸோ ஃபஸ்ட்டு கோல்ட் காஃபி. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலில் சந்திக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கேப்பச்சினோ ஃபைனல் ரிவ்யூ சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே அண்ணன் சூப்பராக ஒரு கேப்பச்சினோ போட்டு கொடுத்துட்டாரு. ஆஹா, ஆக்சுவலி சுகர் ஆட் பண்ணணும். நான் அவசரத்தில் சுகர் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரையோ இல்லைனா. அண்ட் பட்டர் பிஸ்கெட் கொடுக்குறாங்க. இவங்களோட பட்டர் பிஸ்கெட் சூப்பராக இருக்கும். இங்கேயே வந்து நான் ஃபைனல் ரிவ்யூ சொல்லிடுறேன். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு செம வர்த்து. ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் டேனிஷ், அதுக்கப்புறம் ப்ளூபெர்ரி டேனிஷ். இது ரெண்டுமே மஸ்ட் ட்ரை.
அதுக்கப்புறம் சிக்கன் ரோல் நல்லா இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் ரோல் நல்லா இருந்தது. அப்புறம் எனக்கு அந்த மெயின் அந்த க்ரொசென்ட்னு ரைட்டாக இருந்தது, செம்மையாக இருந்தது, மஸ்ட் ட்ரைன்னு சொல்கிறேன். அண்ட் கேக்ஸில் வந்து எனக்கு அந்த பிஸ்தாஷு ரோஸ் மில்க் பிஸ்தாஷுன்னு ஒன்று பிடிச்சிருந்தது. அதே மாதிரி சாக்கோ ட்ரஃபிள், இது ரெண்டுமே சூப்பராக இருந்தது. அண்ட் இவங்ககிட்ட ஃப்ளேவர்ஸ் நிறையா இருக்குது. மெயின் என்னென்னா நான் இருக்கும் போதே பார்த்தேன் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி அங்கே பர்த்டேஸ்க்கோ இல்லை ஈவெண்ட்ஸ்க்கோ ஆர்டர் பண்ணி 8லேருந்து நைட் 10 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. டெலிவரியும் இருக்குது. 3 கிலோமீட்டர்ஸ் அண்ட் அபவ் சார்ஜஸ் இருக்குது. 3 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும் பக்கத்தில் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய கேக்ஸ் தேவைப்படும். இந்த சைடு ஒண்டிபுத்தூர், சிங்காநல்லூர், அப்புறம் பக்கத்தில் நிறைய ஏரியாஸ் வரும், சோமனூர். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக வந்து ட்ரிங்க் ஐட்டம்ஸ்க்கு வந்துடும். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கும் அந்த மெட்ராஸ் காஃபி சூப்பராக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட அந்த கர்நாடகா காஃபி இன்னொரு ஒரு காஃபி இருக்குது, அது ரெண்டுமே நல்லாயிருக்கும். நாங்கள் அதே மாதிரி கேப்பச்சினோவும் நல்லா இருந்தது. ஓவரால் செம்ம சாட்டிஸ்ஃபைட். மெயின் என்னென்னா இப்போ அந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல் ஒரு ஹைவே. இப்போ நீங்கள் போகிறீங்க ஒரு டயர்டில் நீட்டாக ஒரு காஃபி, 2 பிஸ்கெட்டு, ஒரு பப்ஸு சாப்பிட்ணும், இல்லைனா ஒரு மில்க் ஷேக் குடிச்சிட்டு போனோம். அண்ட் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தாங்க, வெரி பெரின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நல்லாயிருக்கும் நாங்கள். பட் எனக்கு கொஞ்சம் ஹெவி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐட்டம்ஸ் அப்படியே கம்மி பண்ணிட்டோம். இதுவே நிறையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோவில். இப்போ காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் மற்ற டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி நிறைய ஏரியாஸில் பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடுல வச்சுருக்காங்க. பெங்களூர்லேயும் இருக்குது. டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சைனிங் ஆஃப், பாய்.